இப்போ மூணாவது முக்கியமான எக்ஸ்பெரிமெண்டல் ப்ரொசீஜர் என்ன பண்ண போகிறோம், இந்த ஃப்ரீக்வன்சி வேரியேஷன் எடுத்துக்கலாம். அதாவது ஃபோட்டோ எலக்ட்ரிக் கரண்ட் ஃப்ரீக்வன்சி ஆஃப் இன்சிடென்ட் ரேடியேஷன் வந்து விழுறது இல்லையா, அதை ஃப்ரீக்வன்சி வேரி பண்ணினா எப்படி வேரி ஆகும்னு பார்க்கணும். இப்போ இந்த இடத்துல இப்போ என்ன பண்ணணும், நம்ம பொட்டன்ஷியலை கான்ஸ்டண்ட்டாக வச்சுக்கணும், இன்டென்சிட்டியும் கான்ஸ்டண்ட்டாக வச்சுக்கணும். ஸோ இப்போ இந்த இந்த டிபெண்டன்ஸ் பற்றி படிக்கணும்னா இன்டென்சிட்டி ஆஃப் த ரேடியேஷனையும் அப்ளைடு பொட்டன்ஷியல் இங்கே இருக்க வி அதையும் ஃபிக்ஸடாக வச்சுக்கணும். லெட் அஸ் மேக் இட் இப்போ எப்படி இதில் வந்து நம்ம என்ன பண்ணோம், முதல்ல இன்டென்சிட்டியை கான்ஸ்டண்ட்டாக வச்சுட்டு அப்புறம் இன்டென்சிட்டியை வேரி பண்ணோம். அதுபோல் பொட்டன்ஷியல் நம்ம வச்சுட்டு தென் பொட்டன்ஷியல்லேருந்து பொட்டன்ஷியல் மட்டும் வேரி பண்ணலாம், இன்டென்சிட்டியை கான்ஸ்டண்ட்டாக வச்சுக்கலாம். நான் சொல்கிறது புரிஞ்சுதா? இதில் என்ன பண்ணோம், முதல்ல பொட்டன்ஷியல் வேரியேஷன் படிக்கும்போது இன்டென்சிட்டியை ஃபஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், அப்புறம் இன்டென்சிட்டி செகண்ட் இன்டென்சிட்டி போனோம். அதுபோல் இந்த இடத்துல வரும்பொழுது இன்டென்சிட்டியை கம்ப்ளீட்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். எப்படி இங்கே ஃப்ரீக்வன்சியை கம்ப்ளீட்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், அதுபோல் இன்டென்சிட்டி ஃபிக்ஸ் பண்ணோம், பொட்டன்ஷியலையும் வேரி பண்ணிக்கலாம் இந்த இடத்துல. ஸோ இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறது எப்படின்னா, we'll discuss the incident radiation frequency variation. So third I versus nu incident intensity radiation frequency nu இதை பற்றி படிக்க போகிறோம் நம்ம இப்போ. So what happened was, first மினிமம் எனர்ஜிலேருந்து ஸ்டார்ட் பண்ணாங்க, அதாவது விசிபிள் சைட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ விசிபிள் சைட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணும்பொழுது எவ்வளவுதான் வோல்டேஜ் நம்ம பாசிட்டிவாக வச்சாலும் ஒரு பர்டிகுலர் ஃப்ரீக்வன்சி வந்தப்புறம் தான் கரண்ட் ஃப்ளோ ஆரம்பிச்சது. அப்போது there is a minimum frequency which is required to release the electrons. இதுதான் ரொம்ப முக்கியம். There is a minimum frequency or energy of the radiation required to release the electrons so that there is a current flows. அந்த மினிமம் ஃப்ரீக்வன்சியை நியூ நாட் அப்படின்னு எடுத்துட்டாங்க. ஸோ நியூ நாட்டுக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் கரண்ட்டு ஃப்ளோ ஆகுது. ஸோ மினிமம்ங்கிறத இன்னொரு வார்த்தை த்ரெஷோல்டுன்னுவாங்க. த்ரெஷோல்டுனா அபோவ் திஸ் ஒன்லி, அபோவ் திஸ் ஃப்ரீக்வன்சி ஒன்லி, அபோவ் திஸ் எனர்ஜின்னு வரும்போது ஹெச் நியூ ஆகிடும். புரியுறதா? அபோவ் திஸ் ஃப்ரீக்வன்சி ஆர் அபோவ் திஸ் எனர்ஜி ஆஃப் த ரேடியேஷன் ஒன்லி you can have the photoelectric effect observed. So below this frequency or below this energy of radiation இருந்தா ரேடியேஷன் எவ்வளோ ஹை இன்டென்சிட்டி வந்து விழுந்தாலும், எவ்வளோ ஹை எனர்ஜி இல்லை ஹை இன்டென்சிட்டி வந்து விழுந்தாலும் எனர்ஜியோ ஃப்ரீக்வன்சி இதை விட கம்மியாக இருந்ததுன்னா there is no photoelectric effect. So it is a minimum frequency or energy above which only photoelectric effect is observed, below which no photoelectric effect allowed observed. It is called threshold energy or threshold frequency. Threshold இந்த வார்த்தை பார்த்துக்கோங்க. ஸோ அந்த பர்டிகுலர் ஃப்ரீக்வன்சி மினிமம் வச்சுக்கணும். let us assume that nu 1 is greater than nu naught. புரியுறதா? nu 1 is greater than nu naught ன்னு எடுத்துக்கலாம். அதாவது இந்த ரேடியேஷன் வந்து விடுறது இல்லை, அது greater than nu naught, அப்போ தானே photoelectric effect அப்சர்வ் பண்ண முடியும். ஸோ we fix the frequency now and vary the potential. ஸோ என்ன ஆகுது, 0 கிட்ட வரும்பொழுது அஃப்கோர்ஸ் நம்ம பார்த்தோம் இல்லையா, கரண்ட் ஒன்று இருக்கும். ஏன்னா இது அபோவ் த்ரெஷோல்டு இல்லையா, கரண்ட் வரும். கரண்ட் வந்து சேச்சுரேட் ஆகுது. இதே மாதிரி கரண்ட்டு சேச்சுரேட் ஆகிடுறது. பிலோ வோல்டேஜ் வந்து நெகட்டிவ் பண்ணும்பொழுது இட் கம்ஸ் டவுன் அண்ட் ரீச்சஸ் 0. ஸோ திஸ் இஸ் V0 ஃபார் ஃப்ரீக்வன்சி 1, தட் இஸ் ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் கட் ஆஃப் பொட்டன்ஷியல்னு சொல்லலாம். இது ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியலுக்கு இன்னொரு பேர் கட் ஆஃப்னா என்ன அர்த்தம், கரண்ட் கம்ப்ளீட்லி கட் ஆஃப்ன்ற அர்த்தத்தில். ஸோ கட் ஆஃப் பொட்டன்ஷியல் ஃபார் ஃப்ரீக்வன்சி நியூ 1 இது. ஒய் ஆக்சிஸில் என்ன இருக்குது, கரண்ட்டு, எக்ஸ் ஆக்சிஸில் வோல்டேஜ் அப்ளைடு. இந்த வோல்டேஜ் அப்ளைட் இது 0 வேல்யூ. ஸோ நெகட்டிவ் வேல்யூவில் தான் எப்பவுமே இருக்கும் இல்லையா, கட் ஆஃப் பொட்டன்ஷியல், ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல். இப்போது செகண்ட் ஃப்ரீக்வன்சி எடுத்துக்கலாம். once again அது நியூ நாட்டை விட அதிகமாக இருக்கணும், அப்போ தான் photoelectric effect நமக்கு வரும். what happened was the current seemed to increase at 0, but it reaches the same threshold value and reaches now at a different cutoff. So in the point 0, 2 corresponding to nu 2.
அதாவது செகண்ட் ரேடியேஷன் எடுத்துட்டு இருக்கேன் நான். nu2ங்கிறது இது அப்ராக்சிமேட்லி 0 போது அது என்ன ஆகிடும், ஆல்மோஸ்ட், அதாவது இந்த கர்வை இன்னும் கொஞ்சம் க்ளோஸாக கூட போடலாம், தப்பு இல்லை. ஏன்னா ஆல்மோஸ்ட் இங்கேயே சேச்சுரேட் ஆகி அது மெர்ஜ் ஆகிடும் இந்த கர்வோட, ஃபர்ஸ்ட் கர்வோட. ஸோ வெரி லிட்டில் டிஃப்ரென்ஸ் ஒன்லி அட் 0 வோல்டேஜில் இருக்கும். ஸோ திஸ் இஸ் nu1, திஸ் இஸ் nu2. புரியுறதா? தி எசென்ஷியல் டிஃப்ரென்ஸ் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, ஃபார் த சேம் மெட்டல் there is called threshold frequency and the stopping potential of the metal for the metal is different for different frequencies. அது பார்க்குறோம். ஸோ மூணாவதாக ஒன்று எடுத்துட்டா என்ன ஆகும், nu3 greater than nu0 greater than nu2 frequency. இப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன், nu2 nu1 எல்லாமே ஹையராக எடுத்துக்கிறேன். ஸோ it goes to the same threshold. இது nu2, இது nu3. So nu3 greater than nu2 greater than nu1. புரியுறதா? So the stopping potential keep increasing as frequency increases. All these frequencies must be greater than threshold to observe photoelectric effect. புரியுறதா? இது இப்போ இந்த கிராஃப் என்ன, இந்த கர்வோட அர்த்தம் என்ன, the photoelectric current at the positive side, when the potential is positive, that is maximum photoelectric current is independent of the frequency. இது புரியுறதா? We are fixing the, என்ன பண்றோம், fixing intensity. So the maximum photoelectric current depends on the intensity தான். இப்போ இதுல புரியுறதா? Stopping potential is independent of intensity பார்த்தோம். But photoelectric current depends on intensity. First experiment எப்படி தானே லீனியரா போச்சு. ஸோ இன்டென்சிட்டியை ஃபிக்ஸ் பண்ணின உடனே இந்த பாசிட்டிவ்ல வர கரண்ட் இருக்குல்ல, இண்டிபெண்டன்ட் ஆஃப் ஃப்ரீக்வன்சி. ஃப்ரீக்வன்சி டிபெண்டன்ஸ் எதுக்கு வருது, ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியலுக்கு மட்டுமே வருது. ஸோ இந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல என்ன கண்டுபிடிக்கிறோம், இந்த ஃபர்ஸ்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணின ஐடியா, ஃபிக்ஸிங் த இன்டென்சிட்டி, த மேக்ஸிமம் ஃபோட்டோஎலக்ட்ரிக் கரண்ட் இஸ் ஃபிக்ஸ்டு. கரண்ட் ஃப்ரீக்வன்சி டிபெண்டன்ஸ் கிடையாது. எது மட்டும் ஃப்ரீக்வன்சி டிபெண்டன்ஸ் இருக்கு, ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் கட் ஆஃப் பொட்டன்ஷியல் மட்டும் ஃப்ரீக்வன்சி டிபெண்டன்ஸ் வருது. இப்போ நம்ம இந்த எக்ஸ்பெரிமெண்ட்லேருந்து, இந்த மூணாவது எக்ஸ்பெரிமெண்ட்லேருந்து நம்ம நாலாவதா ஒரு கிராஃப் வரைய போகிறோம். எக்ஸ்பெரிமெண்ட் இல்லை, இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டே போகிறோம். இந்த எக்ஸ்பெரிமெண்ட்லேருந்து ஒரு கிராஃப் வரைய போகிறோம். திஸ் கிராஃப் இஸ் தி V0 இல்லையா, V0ங்கிறது என்ன, ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் வர்சஸ் நம்ம இது ஃப்ரீக்வன்சி வரைஞ்சிக்கலாம். இங்கே ஃப்ரீக்வன்சி வர்சஸ் ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் இந்த கிராஃப் வரையலாம். தட் இஸ் இந்த அப்சர்வேஷன்ல இது ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் ஃப்ரீக்வன்சி டிபெண்டன்ஸ் வருது இல்லையா, அதை வச்சு கிராஃப் வரைஞ்சா நம்ம என்ன சொன்னோம், மினிமம் ஒரு ஃப்ரீக்வன்சி வேணும் இல்லையா, இந்த nu0 த்ரெஷோல்டு இருக்கணும், அதுக்கப்புறம் தான் ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்டே ஆரம்பிக்கிறது. ஸோ தி கிராஃப் பிட்வீன் V0 ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் வர்சஸ் ஃப்ரீக்வன்சி. ஸோ V01 அப்படிங்கிறது இங்கே இருக்குது, V02ங்கிறது இங்கே இருக்குது, V03ங்கிறது இங்கே இருக்குது. ஸோ தெரியுறதா? ஸோ V0 depends on the frequency in a linear way. There is a y-intercept. இது 0 nu, இது nu is equal to 0 இந்த இடத்துல. ஸோ nu is equal to 0னா அந்த இடத்துல இது ஒரு, இதை வந்து சொல்லுவோம் நெகட்டிவ் y-intercept அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ இந்த கிராஃப் தான் very very important graph. Finally, see, we studied about 4 graphs so far. One, current versus intensity, straight line. Second, current versus potential. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுமா கண்டுபிடிச்சோம், ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியலுக்கு இன்டென்சிட்டிக்கு சம்மந்தம் கிடையாது, கரண்ட் இன்டென்சிட்டியை பற்றி மாறும் அப்படின்னு சொன்னோம். தேர்டாக இருக்கிறது முக்கியமான கிராஃபு, இதுலேருந்து அந்த ஃபோர்த் கிராஃபை வரைஞ்சிருக்கோம். தேர்டில் இன்டென்சிட்டியை ஃபிக்ஸ் பண்ணிடுறோம், அப்போ ஃபோட்டோ எலக்ட்ரிக் கரண்ட் மேக்ஸிமம் ஃபிக்ஸ் ஆகிடுறது. வாட் இஸ் தி எஃபெக்ட் ஆஃப் ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் வித் ஃப்ரீக்வன்சின்னு பார்த்தோம். ஃப்ரீக்வன்சி இன்க்ரீஸ் ஆக ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் நெகட்டிவ் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிட்டே போகிறது. ஸோ இந்த ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல்ங்கிறது இங்கே வந்து நெகட்டிவ் ஆஃப் த ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல் ஞாபகம் வச்சுக்கணும். மைனஸ் V0 மட்டும் இந்த ப்ளஸ் டைரக்ஷனில் நம்ம குறிக்க முடியும். ஸோ த்ரெஷோல்டு ஃப்ரீக்வன்சின்னு ஒன்று இருக்குன்னு கண்டுபிடிச்சோம் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டில். அதாவது it is a frequency below which no photoelectric effect, above only photoelectric effect is observed. So all these frequencies nu1, nu2, nu3 should be greater than the threshold, and when they are all increased, the stopping potential increase are in a linear way. So this is going to be the final important equation to be used for
writing the what is called Einstein's photoelectric equation. இந்த அப்சர்வேஷன்லாம் ஐன்ஸ்டைன் பார்த்து இந்த கிராஃபில் இந்த ஃபைனலாக இந்த கிராஃபை வரைஞ்சார். இந்த 3 அப்சர்வேஷன் வச்சுட்டு இந்த 4வது அந்த கிராஃபை வரைஞ்சி அவர் என்ன பண்ணார், ஃபோட்டோ எலக்ட்ரிக் ஈக்குவேஷன் ஒன்று இதை சம்மரைஸ் பண்ணி சிங்கிள் ஈக்குவேஷனில் கொடுத்தார். யூ ஹேவ் டு கம்பைன் நவ் திஸ் அண்ட் திஸ் ரிலேஷன் ஆல்சோ. ஸோ எப்படி பார்க்கலாமா, இந்த இடத்துல இட்ஸ் எ ஸ்ட்ரெயிட் லைன் இல்லையா, இங்கே ஸ்ட்ரெயிட் லைன் தானே வருது. ஸோ இது வந்து ஃப்ரீக்வன்சியும் வச்சுக்கலாம், எனர்ஜியாகவும் வச்சுக்க முடியும் நம்மளால், ரைட், ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா எனர்ஜின்னு வரும்போது இது சார்ஜால் மல்டிப்ளை பண்ணிக்கணும், எலக்ட்ரானிக் சார்ஜால் மல்டிப்ளை பண்ணிக்கணும். ஃப்ரீக்வன்சின்னா அப்படியே வச்சுக்கிறது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ ஹி ரோட் அவுட் ஸ்ட்ரெயிட் லைன் ஈக்குவேஷன். ஸ்ட்ரெயிட் லைன் ஈக்குவேஷன் எப்படி இருக்கும், இப்படி தானே இருக்க முடியும். y is equal to mx plus c தான் இருக்கணும். mங்கிறது என்ன, ஸ்லோப்பு, எக்ஸுங்கிறது இந்த எக்ஸ் ஆக்சிஸில் வரக்கூடிய ஃப்ரீக்வன்சி, ஒய்ங்கிறது இந்த பொட்டென்ஷியல், சிங்கிறது என்ன, ஒய் இன்டர்செப்ட்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ ஒய் இன்டர்செப்ட்ங்கிறது இங்கே நெகட்டிவ்ல வந்துருக்கு, சரியா. ஸோ இது கவனிக்கணும். இப்போ இது எக்ஸ் இன்டர்செப்ட்னு சொல்லுவோம், இதை தெரியுறதா. அதாவது ஒய் வேல்யூ 0 இருக்கிற போது வாட் இஸ் எக்ஸ் வேல்யூங்கிறது எக்ஸ் இன்டர்செப்ட், எக்ஸ் வேல்யூ 0 இருக்கும்போது ஒய் வேல்யூ இருந்தால் அது பேர் ஒய் இன்டர்செப்ட்னு பேர். ஸோ இது எக்ஸ் இன்டர்செப்ட்னு சொல்லுவோம், புரியுறதா. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் ஈக்குவேஷன் நமக்கு தெரியும். இது இந்த இதுக்கு ஃபிட் பண்ணினா என்ன அப்படின்னு யோசிச்சார். ஃபிட் பண்ணலாமே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படி, இப்போ இந்த ஒய்ங்கிறது என்ன, இந்த வி நாட்டை குறிக்கிறது, இஸ் ஈக்குவல் டு எக்ஸுங்கிறது என்ன, ஃப்ரீக்வன்சியை குறிக்கிறது, எக்ஸுங்கிறது ஃப்ரீக்வன்சியை குறிக்கிறது. இப்போ இது எனர்ஜியாக எழுதணும்னா நான் என்ன சொன்னேன், ஹெச் நியூன்னு போட்டுக்கணும் சொன்னேன், இது ஈன்னு போட்டுக்கணும் சொன்னேன், ஞாபகம் இருக்கா. அப்போது இது சிங்கிறது என்னவா இருக்க முடியும், சிங்கிறதும் எனர்ஜியாக தான் இருக்க முடியும். அது வந்து ஹெச் நியூ நாட் அப்படின்னு எழுதுறாரு. சிங்கிறது எனர்ஜியாக தான் இருக்க முடியும். இது எனர்ஜினா இது மைனஸ் பண்ணுறதோ ப்ளஸ் பண்ணுறதோ ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் சேம் யூனிட் இருந்தால் தான் நம்மளால் எழுத முடியும். ஸோ திஸ் சிங்கிற கான்ஸ்டன்ட் இந்த த்ரெஷோல்டு ஃப்ரீக்வன்சியை குறிக்குது. நோ யூ சி இட் இஸ் வெரி சிம்பிள். ஸோ இந்த இவி நாட்டுங்கிறது என்ன, அதையும் இதையும் நம்ம எழுதலாம். இதுலேருந்து 2 ரிலேஷன் எழுதலாம். தட் இஸ் ஹெச் நியூ அப்படிங்கிறது இப்போ இஸ் ஈக்குவல் டு ஹெச் நியூ நாட் ப்ளஸ் இவி நாட். அப்படின்னா என்ன அர்த்தம் பாருங்க, இதுலேருந்து ஜென்ரலாக இவின்னு கூட எழுதலாம், அப்புறம் இவி நாட்னு எழுதணும். இவி நாட் எழுதினா இது வந்து இந்த மேக்ஸிமம் கைனடிக் எனர்ஜியை குறிக்கும், இது அப்புறமா பண்ணிக்கலாம். ஸோ இன் ஜென்ரல் இவி நாட்டுங்கிறது இவின்னு எழுதிக்கலாம். ஸோ வாட் டஸ் இட் மீன், இவிங்கிறது என்னதை குறிக்கும், ஆட்டோமேட்டிக்காக கைனடிக் எனர்ஜியை குறிக்கும். ஸோ கைனடிக் எனர்ஜி ஆஃப் எலக்ட்ரான் இப்படி எழுதுறாரு. இதோட அர்த்தம் என்னன்னா, திஸ் இஸ் த இன்சிடென்ட் இன்டென்சிட்டி, இன்சிடென்ட் எனர்ஜி. ஸோ இந்த எனர்ஜி, அந்த ரேடியேஷன் கொடுத்த உடனே இந்த மெட்டல்லேருந்து மினிமமாக ஒரு எனர்ஜி வேண்டி இருக்கு அந்த எலக்ட்ரான் வெளியில் வரத்துக்கு. ஸோ திஸ் இஸ் கால்டு தி த்ரெஷோல்டு எனர்ஜி. அதாவது ஆட்டம்குள்ளே இருக்கிற எலக்ட்ரான் ஜஸ்ட் ஆட்டம் நியூக்ளியஸோட இன்ஃப்ளூயன்ஸை விட்டு ஜஸ்ட் வெளியில் வரும், அந்த மெட்டலோடைய சர்ஃபேஸ்க்கு வரும். அந்த சர்ஃபேஸ்க்கு வந்தோன்னா அது ரெஸ்ட்டில் தான் இருக்க முடியும். ஸோ இஃப் தி எனர்ஜி the incident energy is just equal to the threshold energy, the electron is just coming out of the influence of nucleus and at rest on the surface. அதை விட அதிகமாக கொடுக்கும் பொழுது அது என்ன பண்ணுறது, அந்த எலக்ட்ரான் அந்த எக்ஸ்ட்ரா எனர்ஜி எடுத்துட்டு கைனடிக் எனர்ஜியாக மாற்றிக்கிறது. ஸோ இன்புட் எனர்ஜி இஸ் யூஸ்டு டு eject the electron from the influence of the electron from the nucleus of the atom plus எக்ஸ்ட்ராவாக இருக்கக்கூடிய அதிகமாக இருக்கக்கூடியது என்ன பண்ணோம், கைனடிக் எனர்ஜியாக மாற்றிக்கிறது. புரிஞ்சுதா நான் சொல்கிறது இப்போ. ஸோ இப்போ ஹெச் நியூங்கிற எனர்ஜி நம்ம கொடுத்தோம்னா அதை ஹெச் நியூ நாட் அதை யூஸ் பண்ணிட்டு பாக்கியை அது கைனடிக் எனர்ஜியாக மாற்றிக்கிறது. கைனடிக் எனர்ஜி இகேன்னு கொடுத்துக்கலாம், கைனடிக் எனர்ஜியாக மாற்றிக்குது. இப்போ மேக்ஸிமம் கைனடிக் எனர்ஜி எவ்வளோ போக முடியும்னு சொன்னோம், இவி நாட், maximum energy and EV naught. Up therefore we can have this relation also as another important relation. Generally h nu minus h nu naught is equal to kinetic energy இருக்கு இல்லையா, half m v square னு போட்டுடலாம். புரியுதா, மேக்ஸிமம் அப்படின்னா அந்த EV naught ஓட அதை மேட்ச் பண்ணிக்கலாம். So these two relationships are given out by Einstein and they are called Einstein's photoelectric equation. இந்த 3 விதமான எக்ஸ்பெரிமெண்டல் அப்சர்வேஷன், எஸ்பெஷலி இந்த லாஸ்ட் அப்சர்வேஷனை வச்சுட்டு இந்த கிராஃபை வரைஞ்சி இதுலேருந்து இந்த ஈக்குவேஷனை நம்ம
டெரைவ் பண்ணுறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா என்னென்னா ஸ்லோப்பு அப்படிங்கிறது வரும் இல்லையா, இந்த ஸ்லோப்புன்னு இந்த ஆஃப் த ஸ்ட்ரைட் லைன் அப்படின்னு கண்டுபிடிக்கணும் இல்லையா. ஸ்லோப் ஆஃப் த ஸ்ட்ரைட் லைன் அப்படிங்கிறது எதை குறிக்கும், இதில் பார்த்தீங்கன்னா எதை குறிக்கும், இந்த இது இந்த ஈயை வந்து இப்படி துரத்தி விடணும் இல்லையா, இங்கே வரும் இங்கே வரும், இது கான்ஸ்டன்ட். இது வந்து என்ன சொன்னோம் நம்ம, ஒய் இன்டர்செப்ட் சொன்னோம். ஒய் இன்டர்செப்ட் இது என்னது, மைனஸ் தான் இது வந்து இருக்கு ஒய் இன்டர்செப்ட். ஹெச் நியூ பை இ, இது எக்ஸ் ஆக்சிஸ் தானே, இதுதான் எம் எக்ஸ்ன்னு இருக்கு, புரியுறதா. எம் ஸ்லோப்பு, எக்ஸுங்கிறது எக்ஸ் ஆக்சிஸ்ல இருக்குது. அப்போ ஸ்லோப்புங்கிறது எது குறிக்கும், அப்போ தி ஸ்லோப் ஆஃப் த ஸ்ட்ரெயிட் லைன் gives you h by e. h Planck constant, e electronic value. So இந்த சப்போஸ் இந்த கிராஃப் வரைஞ்சி இந்த ஸ்லோப் வந்ததுன்னா இந்த ஈக்குவேஷன்ங்கிறது கரெக்ட் தானே. ஸோ ஆல் தீஸ் அப்சர்வேஷன்ஸ் ஆர் ஃபைனல் கல்மினேஷன் சொல்லுவோம். அதாவது ஃபைனலாக ஒரு ஃபைனாலிட்டின்னா என்ன அர்த்தம், கம்ப்ளீட்டாக இந்த அப்சர்வேஷன் எல்லாத்தையுமே ஒன்றா குறித்து ஒரு ஈக்குவேஷன் எழுதணும்னா அந்த ஈக்குவேஷன் எழுதுறதுக்கு யூஸ் ஆன கிராஃப் இது. ஸோ ஒய் இன்டர்செப்ட் இந்த இடத்துல இந்த வேல்யூ வந்துடும், அந்த ஸ்ட்ரெயிட் லைனோட ஸ்லோப்புங்கிறது h by e ஆகிடும்.